பூ பூத்த செடியை காணோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். பூ பூத்த செடியெல்லாம் இங்கே இருக்குது தோட்டத்தில். அதை கொடுக்க தான் ஒரு ஆளையும் காணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என் தங்கச்சி வீட்டில் உட்காந்தா. ஏன்னா எனக்கு 2 பூ ஒடிச்சிட்டு வா அப்படின்னா நானும் 2 பூவை பறிச்சுட்டு, இந்த ரம்யா உனக்கு பூ கொண்டு வந்தாச்சு. ஏம்மா அவள் காலத்தில் மாட்டி விட பூ கட்டா 2 பூ கட்டா நான் பொத்தோடு தூக்கிட்டு வந்துட்டேன். பார்த்தா அழகா இருக்கியே, பூ செம்மையாக இருக்குது. இந்த 2 பூ வச்சு கையில் வச்சுப்பா 2 பூ. சரி தேங்க்யூ. இந்த பூ யாருக்கு கொடுப்ப? அம்மாவுக்கு தான் கொடுப்பியா? இப்போ எனக்கு எனக்கு தரியா? சரி. அடுத்து இந்த பூ அண்ணன் யார்கிட்ட கொடுப்பேன்? அண்ணியா? அண்ணி ஒருத்தர் வாங்க மாட்டாங்களே. லைக் பண்ணுங்க. ஹாய் சொல்லு. பாய். மறுபடியும் சொல்லு. ஹாய் பாய். சாப்பிடுங்க எல்லோரும். ஆரோக்கியமாக இருங்க. கைப்பத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.